Hey guys, Assalamu alaikum. இன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஸ்டைல்ல பரோட்டா சால்னா எப்படி பண்ணலாம்னு பாப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு panல 2 tablespoon oil ஆட் பண்ணிக்கலாம். Oil ஹீட் பண்ணிட்டு அதுல தாளிப்புக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச ஸ்லைஸ்டு ஆனியன், ஒரு பிக் ஆனியன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு புதினா இலை, கொஞ்சோண்டு மல்லிக்கீரை, இது ரெண்டும் தான் இதுக்கான மெயின் இன்க்ரீடியண்ட். இதோட அந்த ஃப்ளேவர் தான் இந்த பரோட்டா சால்னாவோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச ஒரு பிக் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ அந்த டைமில் நம்ம சால்னாக்கான பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு 1/2 கப் கிரேட்டட் கோகோனட், ஒரு 1 க்ரீன் சில்லி, 5 cashew nuts, 1 teaspoon fennel seeds, 1 teaspoon பெப்பர் பால்ஸ், இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் ரஃப்பான மிக்சராக நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரன்னு இருக்கணும். ஸோ இப்போது டொமேட்டோ நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆஃப் கொரியாண்டர் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ஒரு 1 to 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி இதை பாயில் பண்ண விடணும். நம்ம இது பாயில் ஆகிற அந்த டைமில் ஒரு 1 டீஸ்பூன் ஆஃப் சால்ட் அண்ட் 1 டீஸ்பூன் ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம பாயில் பண்ண விடணும். இது நல்லா பாயில் ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இதை நல்லா பாயில் பண்ண விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி 1/2 an hour மூடி வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சர்வ் பண்ணணும். அப்போ தான் சால்னா இன்னும் திக்காகும். ஸோ இப்போது பர்ஃபெக்டான சால்னா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்து பரோட்டா, சப்பாத்தி கூட இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.